ஆஸ்ட்ரோபயாலஜிஸ்ட் நிறைய பேர் ஸ்பெயினில் இருக்கக்கூடிய ரியோ டிண்டோ அப்படிங்கிற ஒரு ஆறுக்கு போகிறாங்க. அந்த ஆற்றுல போய் நிறைய விதமான ரிசர்ச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோள். அந்த ஆறை பார்க்குறதுக்கு சிவப்பு கலரில் இருக்கும். சிவப்பு கலர் மட்டும்தானா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய பலவிதமான வண்ணங்கள் அந்த ஆற்றில் இருக்கும். ஸோ இந்த ரியோ டிண்டோ அப்படிங்கிற இந்த ஆற்றுக்கு ஏன் ஆஸ்ட்ரோபயாலஜிஸ்ட் வரணும்? செவ்வாய் கிரகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அதே மாதிரியான ஒரு உணர்வு தனிமங்கள் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுக்கு பின்னாடியான உண்மைகள் சொன்னால் நம்புவீங்களா? இது தமிழ் பொக்கிஷத்தினுடைய சொன்னால் நம்ப மாட்டீங்க. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஸ்பெயின் அப்படின்னு சொல்லும்போது ரியோ டிண்டோ அப்படிங்கிற ஆறு தான் இனி உங்கள் ஞாபகத்துக்கு வரப்போகுது. இந்த ரியோ டிண்டோ அப்படிங்கிற ஆற்றை பார்க்கும்போது சிவப்பு கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த சிவப்பு கலருக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்வி. விஞ்ஞானிகள் எல்லாருமே ரொம்ப ஆய்வுகள் நடத்துகிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய வரலாறை படிக்கிறாங்க. அந்த வரலாறை படிக்கும்போது தான் கிட்டத்தட்ட 5500 இல்லாட்டி 6000 வருடங்களுக்கு முன்பாக இங்கே மைனிங் நடந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. காப்பராக இருக்கட்டும், செம்பாக இருக்கட்டும், பித்தளையாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த இடத்துலேருந்து எடுக்கப்பட்டது. அதன் காரணமாக ஒரு கட்டத்தில் இந்த மைனிங் நடந்து அதனுடைய பை ப்ராடக்ட் வேஸ்ட் எல்லாமே சேர்ந்து இந்த நதியில் இந்த மாதிரி சிவப்பு கலர் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடைசியாக இந்த நதியில் இந்த நதி ஓரமாக எப்போது மைனிங் நடத்தப்பட்டு நிறுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2001 வருடம். இந்த ஆறு அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆற்றுல இருக்கக்கூடிய பலவிதமான தனிமங்களில் அயன் மற்றும் பொட்டாசியம் சல்ஃபேட் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த அயன் மற்றும் பொட்டாசியம் சல்ஃபேட் மட்டும் கிடையாது, மீத்தேன் கேஸும் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறதும் வேறொரு கண்டுபிடிப்பாக இருக்குது. உடனே அறிவியலாளர்கள் சொல்கிறது என்னென்னா, செவ்வாய் கிரகத்திலையும் இதே மாதிரியான தனிமங்களும் மீத்தேன் கேஸும் கூடுதலாக இருக்குது. ஸோ இந்த ஆறை பற்றி கூடுதலான ஸ்டடி பண்ணணும்னா கண்டிப்பாக செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்கள் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் இந்த ஒரு தியரிக்கு வராங்க. இதனால தான் நிறைய ஆஸ்ட்ரோபயாலஜிஸ்ட் எங்கே வராங்க, இந்த ரியோ டிண்டோ அப்படிங்கிற அந்த ஆற்றை பார்த்து வருகிறார்கள். அவங்க சோதித்து பார்க்கும்போது இந்த நதி அப்படின்னு சொன்னோம், இந்த நதியில் நிறைய அயன் ஆக்சைட்ஸ் மற்றும் இதே மாதிரி பொட்டாசியம் சல்ஃபேட்லாம் இருக்குது. ஸோ இதில் உயிரினங்கள் வாழ்கிறதா அப்படிங்கிற சோதனையை நடத்தி பார்க்குறாங்க. அப்படி சோதித்து பார்க்கும்போது தான் நிறைய கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா மற்றும் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த தண்ணீர் சாதாரண தண்ணீர் கிடையாது, இதனுடைய அசிடிக் பேஸாக இருக்கட்டும் ரொம்ப அதீத அளவு இருக்குது. ஸோ இங்கே இந்த மாதிரி பாக்டீரியா மற்றும் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்குது அப்படின்னா செவ்வாய் கிரகத்திலையும் உயிரினங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் ரியோ டிண்டோ அப்படிங்கிற ஒரு ஆறு தான். சொன்னால் நம்ப முடியுதா? இந்த ரியோ டிண்டோ அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் நபர்கள் இதை ரெட் ரிவர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறார்கள். ஆனால் ரெட் ரிவர் அப்படிங்கிறது இங்கிலாந்தில் ஒன்று இருக்குது, வேல்ஸில் ஒன்று இருக்குது. ரியோ டிண்டோ அப்படிங்கிறதுக்கான அந்த மீனிங்கும் ரெட் ரிவர் அப்படிங்கிறது தான் குறிக்கிறது. ஸோ டோட்டலாக இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய ஆறுகளில் பலவிதமான உண்மைகள் ப்ளஸ் அதுக்கு பின்னாடி வரலாறும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நம்ம பார்க்க வேண்டிய இல்லாட்டி நம்ப முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளூ ஹோல் தான். ப்ளூ ஹோல் அப்படின்னு சொல்லும்போது எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு நீர்த்தேக்கம். இந்த நீர்த்தேக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதமான சுரங்கம். ஆனால் இந்த சுரங்கம் முழுவதுமாக தண்ணீர் இருக்குது. இந்த ப்ளூ ஹோல் அப்படிங்கிறது தான் இப்போ மலை ஏறக்கூடிய நபர்கள் எப்படியாவது நான் எவரெஸ்ட்டை ஏறணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கியூபா டைவர்ஸ் அப்படிங்கிறவங்க எந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்கன்னா இந்த ப்ளூ ஹோல்ஸில் எப்படியாவது அந்த சுரங்கத்துக்குள் போக வேண்டும், ஸ்கியூபா டைவிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் இந்த ஸ்கியூபா டைவிங் பண்ணுறது அவ்வளோ சுலபம் கிடையாது. ஏன்னா ஒரு பர்டிகுலர் ஆழத்துக்கு பிறகு இதிலிருந்து நிறைய குகைகள் பிரிந்து செல்கிறது. அப்படி பிரிந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு குகைகளும் பலவிதமான ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறது மட்டும் கிடையாது, இப்படி சொல்லப்படுவதால் நிறைய ஸ்கியூபா டைவர்ஸ் இங்கே வராங்க, சோதனையில் ஈடுபடுறாங்க. நிறைய நபர்கள் உள்ளக்க குதிச்சவங்க வெளியிலே வரல அப்படிங்கிற வரலாறும் இருக்கிறது. சொல்லப்போனால் இதுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, டைவர்ஸ் செமித்தேரி அப்படிங்கிறது தான். இந்த டைவர்ஸ் செமித்தேரி அப்படின்னு சொல்கிறதுக்கான இன்னொரு காரணம், இப்படி நிறைய ஸ்கியூபா டைவர்ஸ் வந்துட்டாங்க, விழுகிறாங்க, வெளியில் வரல. ஸோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவங்களுடைய புகைப்படம் அடங்கிய சின்ன விதமான கேடயம் என்பது இது பக்கத்திலே வச்சுருவாங்களாம். அப்படி வச்சு வருஷம் இதுக்காக தனி பூஜையெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறதும் வேறொரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ டோட்டலாக பார்க்க போனால் ஒரு நீர்நிலைக்குள் சாதாரணமாக பார்க்க போனால் ஒரு ஆழமில்லாத ஒரு சின்ன ஒரு தொட்டி மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளக்க குதிக்க பலவிதமான அனுபவங்களை தரும், பல உயிர்களையும் காவு கொண்டிருக்கும் இந்த ப்ளூ ஹோல் அப்படிங்கிறதும் ஒரு மர்மமாகவே இருக்குது. யாரும் இதுக்கு பின்னாடி இருக்கிற கதையை சொன்னால் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு மர்மம் நிறைந்த டைவர்ஸ் செமித்தேரி அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரியான ஒரு இடம் அமெரிக்காலையும் இருக்குது. அதனுடைய பெயர் ஜாக்கப் வெல் அப்படிங்கிறது தான்.
இந்த ஜாக்கப் வெல்னுடைய ஸ்ட்ரக்சர் இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு முடுக்கு இருக்குது, அந்த முடுக்குலேருந்து அடுத்த ஒரு ஆழமான பகுதி செல்கிறது, அப்படி இல்லைனா ரொம்ப காம்ப்ளெக்ஸான பகுதி செல்கிறது. எந்த ஸ்கியூபா டைவர்ஸ் உள்ளக்க போனாலும் இன்னொரு பக்கமாக வெளியில் வரலாம். ஆனால் அப்படி வெளியில் வராமல் இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை மட்டுமே, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஸ்கியூபா டைவர்ஸினுடைய எண்ணிக்கை மட்டுமே 300க்கும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஜாக்கப் வெல்லுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சைன் போர்டு இருக்கும். அந்த சைன் போர்டில் என்ன தெரியுமா எழுதியிருக்கு? உங்களை அன்புடன் மரணம் வரவேற்கிறது, இதில் குதிச்சிட்டிங்கன்னா செத்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கும். ஆனால் நிறைய நபர்கள் என்ன செய்கிறாங்க, அதையும் மீறி அதில் குதிச்சு இறந்து இல்லாட்டி அதனுடைய உண்மையான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஆனால் இன்னும் பல மர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேரால் நம்பப்படுது. அடுத்ததா லேக் நாட்ரோன் அப்படிங்கிறது தான் டான்சானியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு லேக். இந்த லேக்கில் அப்படி என்ன சொன்னால் நம்ப மாட்டோம் அப்படிங்கிறதான உங்ககிட்ட இருக்கிற கேள்வி. வேறு எதுவுமே கிடையாது. இங்கிருந்து தான் பலவிதமான பறவைகள் இல்லாட்டி பல உயிரினங்களுடைய சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டது. சிற்பமா அப்படின்னா கற்களா? இல்லை. அந்த பறவை இந்த லேக்கில் வந்து உட்கார்ந்த உடனே இறந்துரும். அப்படி இறந்த பறவையை கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு பார்க்கும்போது அசலாக ஒரு கல் சிற்பம் மாதிரி, அதாவது அது கல்லாக மாறிவிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த விஷயம் எப்போ வெளி உலகத்துக்கு தெரிய வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2013 தான். ஆனால் 2007 இந்த மாதிரி லேக் நாட்ரோன் அப்படிங்கிறது அறியப்படுது. ஒரு பெரிய ஃப்ளைட் கிராஷ் இந்த இடத்துல ஏற்படுது. அதுலேருந்து 3 நபர்கள், பைலட் மற்றும் 2 நபர்கள் இதே லேக்குக்குள்ளே விழுகிறாங்க. அப்படி விழக்கூடிய ஒரு நபருக்கு காலில் சின்னதாக ஃப்ராக்சர் ஏற்படுது. இன்னொரு நபருக்கு இடுப்புக்கு கீழே அசைவில்லாமல் இருக்காங்க. ஒரே ஒரு நபர் மட்டும் இந்த லேக்கை கொஞ்சமாக கடக்கிறார். ஆனால் இப்படி கடந்தது எல்லாமே இந்த லேக்கினுடைய ஒரு சைடு தானா. இந்த சைடில் அதிக அளவு பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. கொஞ்சமாக வேறு வேறு பகுதிக்கு வரும்போது தான் இந்த லேக் நாட்ரோன் அப்படிங்கிறது அதனுடைய மாய சக்தியை காண்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னாலையும் நம்ப முடியாமல் தான் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி என்ன உண்மையாக இருக்கும், இந்த நாட்ரோன் அப்படிங்கிற வார்த்தை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லி இந்த நியூஸை படிக்கும்போது தான் மம்மிஃபிகேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க. இந்த மம்மிஃபிகேஷன் ப்ராசஸ் எதுக்கு செய்யப்படுது? ஒரு உடலை பதப்படுத்துவதற்காக. இந்த நாட்ரோன் அப்படிங்கிற உப்பு தான் அங்கேயும் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ இங்கே உப்பினுடைய கண்டென்ட் அதிக அளவு இருக்கா அப்படிங்கிற வேறொரு கேள்வி எழும்பியது. அதற்கு விடையாக நமக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருந்த ஒரு எரிமலை தான். இந்த எரிமலை வெடிக்கும் போது அதனுடைய லாவாலிருந்து சோடியம் மற்றும் பொட்டாசியம் கார்பனேட் இருந்ததாக சொல்கிறார்கள். சொல்லப்போனால் நாட்ரோ கார்பனேட் அப்படின்னு சொல்லலாம். இதை தான் நாட்ரோன் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக கூப்பிடுறாங்க. ஸோ இந்த நாட்ரோன் அப்படிங்கிறது தான் பிற்காலத்தில் லேக் நாட்ரோனாக அறியப்படுகிறது. ஸோ இந்த சோடியம் கார்பனேட் மற்றும் சோடியம் பை கார்பனேட் இது இரண்டும் ஒரு விதமாக மிக்ஸ் ஆகும்போது அந்த உப்பை தான் மம்மிஃபிகேஷன் ப்ராசஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்தினுடைய இந்த நதியினுடைய ஆல்கலைன் காரம் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள், அது pH வேல்யூவில் 10.5 இருக்குது. அதே நேரத்தில் இந்த லேக் ரொம்ப சூடாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 60 டிகிரி செல்சியஸில் இருந்து 80 டிகிரி செல்சியஸ் வரை இதனுடைய வெப்பம் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில காலங்களில் சில பருவ நேரங்களில் இந்த டைமில் ஏதாவது ஒரு பறவை வந்து அதில் உட்கார்ந்தாலோ இல்லாட்டி ஏதாவது ஒரு மிருகம் அதில் குதிச்சாலோ என்ன நடக்கும், உடனே அதனுடைய பாடி ஃபுல்லாக வெந்துடும். அப்படி வெந்த அந்த பாடி இந்த லேக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக முங்கும்போது அதில் இருக்கக்கூடிய இந்த நாட்ரோன் உப்புகள் அதனுடைய உடம்பு முழுவதுமாக அப்படியே வந்துடும். இதனால் கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு அந்த உடம்பு அதனுடைய உட்பகுதிகள் இல்லாட்டி உடம்பில் இருக்கும் பகுதிகள் எல்லாமே அப்படியே மம்மிஃபிகேஷன் பண்ண மாதிரி கற்சிலையாக தோன்றும். இதனால தான் இந்த லேக்கில் விழுறவங்க சிலையாக மாறி விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சொல்லப்பட்டது. ஆனால் பின் நாட்களில் தான் இதில் இவ்வளோ பெரிய சயின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. லேக் நாட்ரோனில் போய் நீங்களும் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையும் கொஞ்சமாக வெந்து போகும். உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்ததா டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் கோங்கோ. கோங்கோவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு எரிமலையினுடைய பெயர் தான் மவுண்ட் நியார்கோங்கோ அப்படிங்கிறது. இந்த மவுண்ட் நியார்கோங்கோ அப்படிங்கிறது பெரிய அளவு வெடிக்குது. ஆனால் இப்படி வெடிக்கும்போது மக்கள் அதை பார்த்து பயப்படலை. ஏன்னா இதை விட பெரிய ஒரு அச்சம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்குது. அந்த சிட்டியை கோமா சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எரிமலையில் இருக்கக்கூடிய லாவா கோமா சிட்டிக்குள்ளே தான் வருது. இதையும் மீறி ஒரு எரிமலை வெடிக்குது, லாவாலாம் செதறுது, இதையும் மீறி பயப்படுற அளவுக்கு வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாருமே ஒரு லேக்கை கை காண்பிக்கிறார்கள். அந்த லேக்கினுடைய பெயர் கிவு அப்படிங்கிறது தான். கிவு தடாகம். கிவு அப்படிங்கிற இந்த தடாகத்தில் அப்படி என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க போகும்போது தான் பெரிய அளவிலான இப்போ கிளைமேட் சேஞ்ச் COP26 இந்த பருவநிலை மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது அப்படி இப்படி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, அதுக்கான டைம் பாம்பே இருக்கு. இந்த லேக் கிவு அப்படிங்கிற இந்த பகுதிக்கு கீழே, அதாவது இந்த லேக்குக்கு கீழே மட்டுமே சுமார் 300 கியூபிக் கிலோமீட்டர் கார்பன் டை ஆக்சைடு, டிசால்வ் ஆன கார்பன் டை ஆக்சைடு இருக்கு.
60 கியூபிக் கிலோமீட்டர் அளவுக்கு மீத்தேன் கேஸ் இருக்கு வித் ஹைட்ரஜன் சல்ஃபேட் கூட சேர்ந்து. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது 2.6 கிகா டன் அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு இந்த லேக்குக்கு கீழே இருக்கான். லேக் அப்படின்னு சொல்லும்போது 260 மீட்டருக்கு கீழே இருக்குது. ஸோ இவ்வளோ கீழே இருக்கக்கூடிய இந்த வாயுக்கள் எப்போ வேண்டுமானாலும் வெடித்து வெளியில் வரலாம். அப்படி வெளியில் வரும்போது என்ன நடக்கும்னா, உலகத்தில் அதாவது இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் உமிழக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் 5% இந்த ஒரு லேக் இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா வெளியிடுமா. இதனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றமே வேறொரு திசைக்கு ரிவர்ஸாவோ இல்லை ரொம்ப ஃபார்வேர்டாவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய மீத்தேன் கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த மீத்தேன் கேஸை லேக் கியூவிலிருந்து எல்லாருமே இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய கேஸை வெளியில் எடுத்துடலாம் அப்படிங்கிறது ஒரு சாராருடைய ஒரு அபிப்பிராயம். இன்னொரு நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு கேஸை எடுக்க போய் அங்கே வேறு ஏதாவது டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த லேக் கியூவில் லிம்னிக் எரப்ஷன் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. லிம்னிக் எரப்ஷன், இந்த லிம்னிக் எரப்ஷன் அப்படிங்கிறது எல்லா தடாகங்களிலும் இல்லாட்டி எல்லா நீர்த்தேக்கங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இயற்கையாகவே தண்ணீருக்கு கீழே ரொம்ப பெரிய அளவு வாயுக்கள் நிறைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாயுக்கள் ஒரு கட்டத்தில் கீழிருந்து ரொம்ப ஃபோர்ஸாக மேலே வர்ற அந்த எரப்ஷனை தான், அந்த வெடிப்பை தான் லிம்னிக் எரப்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான லிம்னிக் எரப்ஷன் இந்த கியூ அப்படிங்கிற லேக்கில் மட்டும் வந்துச்சு அப்படின்னா பெரிய அளவு உயிர் சேதம் வரும். சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய பல லட்சம் மனிதர்கள் அப்போதே ஒரு செகண்டில் மயங்கி விழுந்து இறந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் மீத்தேன் கேஸ் எடுக்கிறதுக்கு டெக்னாலஜியை பயன்படுத்தும் போது இந்த மாதிரியான கேஸ் ஒட்டு மொத்தமாக மேலெழும்பி வந்துடக்கூடாது, இது எந்த மாதிரியான ரிசல்ட்டை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் போராடிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வராதுப்பா, நம்ம மீத்தேன் கேஸை எடுக்கலாம், இந்த மீத்தேன் கேஸை எடுத்து தான் நம்ம எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற அந்த ப்ராசஸும் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அங்கே பயந்து பயந்து தான் கோமா சிட்டி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம பார்த்தது சின்ன சின்ன லேக் மட்டும்தான். இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் பார்க்க போனால் கடல்களிலும் இதே மாதிரி விசித்திரமான கடல்கள், சொல்லப்போனால் பல புராணங்கள் சொன்ன சில விதமான கடல் பரப்பும் இருக்கிறது. அதை வேறொரு பதிவில் பார்க்கலாம். ஆனால் நான் சொன்னால் நீங்கள் நம்பணும், ஆனால் நம்ப மாட்டீங்க. இந்த ஒரு காணொளி பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் பட்சத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.